2 டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் நான் நல்லா இதில் புழிஞ்சிக்கிறேன். முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு மிளகுத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டேபிள் ஸ்பூன் நான் உப்பையும் சேர்த்துக்கிறேன். துளசி இலைகளை கொஞ்சமாக அதை ஒன்றும் பாதியமாக பிச்சு நான் அதில் சேர்த்துக்கிறேன். அதோட அந்த துளசி செடியில் பார்த்திங்கன்னா அந்த விதைகள் மேலே நுனியில் இருக்கும், அதை மட்டும் எடுத்து நீங்கள் போட்டு அது மேலே அப்படியே போட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா எஸ்ஆர் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் காட்டுது என்ன நான் சேர்க்குறேன். இது மகரந்தம் நீக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா இதோ கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் நார்மல் உங்கள் வீட்டில் இருக்க தேனை சேர்த்துக்கோங்க. அதை நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இதே மிக்ஸ் பண்ணினோன்னா ஒரு அருமையான ட்ரெஸ்ஸிங் ரெடி. வெட்டி வச்சுருந்த வெண்டைக்காவை நான் இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கார்ன் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்த அரை தக்காளியையும் நான் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருந்த 1/4 வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 துளசி இலைகளையும் நான் இதில் சேர்த்து இந்த சாலடை அப்படியே மிக்ஸ் பண்ணோன்னா